இன்றைக்கி பொட்டேட்டோ கிரேவி செய்கிறத பார்க்கலாம். தேவையானது வெங்காயம் 2, தக்காளி 2, பூண்டு பல் 10, வேக வைத்த உருளைக்கிழங்கு 3. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் கடாயை வைக்கணும். கடாய் காஞ்சதும் அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு அதில் சோம்பு பொடி போடணும். எண்ணெய் காஞ்ச உடனே ஏற்கனவே வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் வதக்கி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பேஸ்ட் இந்த கடாயில் போட்டு அதோட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு கிளறணும் நல்லா. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நல்லா சுண்டின பிறகு தேவையான மிளகாத்தூள் இன்னும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு க்யூப்ஸ், கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு க்யூப்ஸ், வேக வச்ச உருளைக்கிழங்கு க்யூப்ஸு போட்டு திருப்பியும் நல்லா கிளறணும். பொட்டேட்டோ கிரேவி ரெடி ஆகிடுது. இதை நம்ம பிரியாணி, சப்பாத்தி அல்லது பிளெயின் ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். தேங்க்யூ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.